வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது லியோ டெக் தமிழ். நான் உங்க முரளிதரன் லியோ. தமிழ் மொழி ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள், கல்வியாளர்கள் மற்றும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்காகனா குறிப்பா தமிழ்நாட்டில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் கம்ப்யூட்டர்ல தமிழ்ல டைப் செய்யக்கூடிய நண்பர்களுக்காகவும் தான். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு 1999ஆம் ஆண்டு முதல் தமிழ்நெட் 99 என்ற தட்டச்சு முறையை அதிகாரப்பூர்வ தட்டச்சு முறையாக அறிவித்துள்ளது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்ல தட்டச்சு, அதாவது தமிழ் டைப் ரைட்டிங் பயில்வதற்கு பல டைப்பிங் இன்ஸ்டிடியூட் இருக்குது. தமிழ்நாட்டில் பலர் டைப்பிங் இன்ஸ்டிடியூட் மூலம் தமிழ் டைப் ரைட்டிங் பயின்று டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு நடத்தக்கூடிய தமிழ் டைப் ரைட்டிங் தேர்வில் தேர்ச்சியும் பெற்று சான்றிதழ் சர்டிபிகேட் வைத்துள்ளனர். டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு மூலம் கொடுக்கப்பட்ட தமிழ் டைப் ரைட்டிங் சான்றிதழ் வைத்திருந்தாலும் பல போட்டித் தேர்வுகளில் கணினியில் குறிப்பிட்ட தமிழ் எழுத்துரு, அதாவது குறிப்பிட்ட தமிழ் ஃபாண்டை கொடுத்து அதில் வேகமாக டைப் செய்து காட்ட சொல்கின்றனர். இதில் வேடிக்கையான மற்றும் சிக்கலான விஷயம் என்னவென்றால், எந்தவிதமான மென்பொருளும் பயன்படுத்தாமல் தமிழில் டைப் செய்ய வேண்டும் என்பதுதான். இப்படி கூறுபவர்கள் யார் என்றால், தமிழ் தட்டச்சு, அதாவது தமிழ் டைப் ரைட்டிங் பற்றிய சரியான புரிதலோ அல்லது அனுபவமோ இல்லாத நபர்கள்தான். இவர்களில் பலருக்கு யூனிகோட் பற்றிய விழிப்புணர்வும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு தமிழ் ஃபாண்ட்டும் ஒவ்வொரு கீபோர்ட் லேஅவுட்டை கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழ் டைப்பிங் இன்ஸ்டிடியூட்டில் பயிலக்கூடிய தட்டச்சு முறை கீபோர்ட் லேஅவுட் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நெட் 99 தட்டச்சு முறை கீபோர்ட் லேஅவுட் என்பது முற்றிலும் மாறுபட்டது. இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக பல இலவச மென்பொருள் சாஃப்ட்வேர் பிரத்யேகமாக நமக்கு உள்ளன. அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அலைஇ பிளஸ் என்ற தனித்துவமான மென்பொருள். இந்த மென்பொருளை பயன்படுத்தி நாம் தமிழில் உள்ள அனைத்து ஃபாண்ட்களையும் இன்ஸ்கிரிப்ட் மெத்தட், ஃபோனடிக் மெத்தட், தமிழ்நெட் 99 மெத்தட் மற்றும் தமிழ் டைப்ரைட்டர் மெத்தட் போன்ற முறைகளில் எளிமையாக தட்டச்சு செய்ய முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் போட்டித் தேர்வுகளில் எந்த ஒரு மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேரின் உதவியும் இல்லாமல் டைப் செய்ய சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதே என்னை போன்ற கணினியில் தட்டச்சு டைப்ரைட்டிங் செய்யக்கூடிய பலரின் கேள்வியாக உள்ளது. அலைஇ பிளஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி டைப் ரைட்டிங் தெரியாமலேயே ஃபோனடிக் முறை, அதாவது டங்கிலீஷ் முறையில் தமிழ் ஃபாண்டை எளிதாக டைப் செய்து விடுவார்கள் என்று சிலர் நினைக்கக்கூடும். அப்படி கூறுபவர்களுக்கு ஒரு கேள்வி, உங்களுக்கு தேவை குறிப்பிட்ட ஃபாண்டில் வேகமாக டைப் செய்ய வேண்டும் என்பதா அல்லது குறிப்பிட்ட தட்டச்சு முறையில் தான் டைப் செய்ய வேண்டும் என்பதா? இது போன்ற பிரச்சனையின் காரணமாக பலர் டைப்பிங் இன்ஸ்டிடியூட்டில் பயின்ற தட்டச்சு முறையை மறந்து ஏதாவது ஒரு தமிழ் ஃபாண்டின் கீபோர்ட் லேஅவுட்டிற்கு தங்களை மாற்றிக்கொள்கின்றனர். இதனால் அவர்களுக்கு மிஞ்சுவது தேவையற்ற நேர விரயமும் மன உளைச்சலும் தான். இப்படி ஒரு குறிப்பிட்ட ஃபாண்ட்டுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்பவர்களால் 1 அல்லது 2 தமிழ் ஃபாண்டை மட்டுமே தமிழில் டைப் செய்ய முடியும். இதன் காரணமாக டைப்பிங் இன்ஸ்டிடியூட்டில் பயிலக்கூடிய தட்டச்சு முறையும் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் 99 தட்டச்சு முறையும் தேவையற்றதாக மாறிவிடுகிறது. இந்த வீடியோ மூலம் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், எப்படி ஒருத்தரை வலது கையில தான் எழுதணும், இடது கையில எழுதக்கூடாது என்று சொல்வது சரியான அணுகுமுறையாக இருக்காதோ, அதே போல எந்த ஒரு தமிழ் ஃபாண்டையும் குறிப்பிட்ட தட்டச்சு முறையில் தான் தட்டச்சு செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துவதும் சரியானதாக இருக்காது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களில் யாராவது இந்த விஷயத்தை அரசின் கவனத்திற்கோ அல்லது நீதிமன்றத்தின் கவனத்திற்கோ கொண்டு சேருங்கள். மேலும் உங்கள் தமிழ் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். நன்றி.